எப்படி திடீர்னு மழை பெஞ்சது ஒண்ணுமே புரியலையே. நீ நிரூபிச்சிட்டாத்தா. மறுபடியும் நெருப்புல புடம் போட்ட தங்கம்னு எல்லாருக்கும் காமிச்சிட்ட. வெண்ணிலா, நீ மண்ணெண்ணெய ஊத்திக்கிட்டு நடந்தும் மழை பெய்ய வச்சு அந்த ஆத்தா உன்னை காப்பாத்திட்டாமா. உனக்கு இனி எந்த குறையும் வராது. சொல்றது எல்லாரும் கேளுங்க. வெண்ணிலா தப்பு பண்ண அவன் நிரபராதி நிரூபிக்கிறதுக்காக அவ உடம்புல மண்ணெண்ணெயை ஊத்திட்டு தீக்குழுக்குள்ள இறங்கினா. அவனோட சேலை தீ பிடிச்சி எறியும் போது அந்த ஆத்தா மழை பெய்ய வச்சு அந்த தீய அணைச்சான். இது போதாதா? அவன் நிரபராதி நிரூபிக்கிறதுக்கு அந்த ஆத்தாவே ஒத்துக்கிட்டா. அவ அப்பளுக்கு இல்லாதவன். மனுஷங்களா நீங்க? இன்னும் ஒரு நாள் வெளியில ரொம்ப நல்லவ, அவ வல்லவ, அப்படி இப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. அப்படி சொன்ன நீங்களே அவ கெட்டவ, சாமி தாலி திருடிட்டான்னு உங்க காலடியில போட்டு மிதிக்கிறீங்க. ஐயா சாமி, போதும். அவளை தலைமையில தூக்கி வச்சு நீங்க யாரும் கொண்டாடவும் வேணாம், அவளை உங்க காலடியில போட்டு மிதிக்கவும் வேணாம். உயிரும் உணர்வும் இருக்கிற ஒரு மனுஷன் நினைச்சு அவளை மதிச்ச போதும். போதுமா? வெண்ணிலா நல்லவன் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வெண்ணிலாவை பார்த்துக்கூடா. சித்தி கோச்சிட்டு போயிட்டாங்க. நான் அவங்கள போய் பார்க்கறேன். கார்த்தி அண்ணா, ஜனனி பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதை. சரிண்ணா. நான் போய் சித்தியை பார்த்துட்டு வந்துடுறேன். நீங்க பார்த்து கூட்டு வாங்க. வெண்ணிலா, நெருப்பு பட்டு புடவை எரிஞ்சு போச்சு. சிலையை மாத்திக்க வாமா, வா. முத்தரசு, சித்திங்க, சித்தி எங்கன்னு கேட்கற வருது. வாண்ணா வா. இப்பதான் இந்த வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதா? வந்ததும் வராதுமா அம்மா விட்டுட்டு ஓடுன. இப்ப வந்திருக்க. வந்த நிமிஷத்துல இருந்து அம்மா ரூமுக்குள்ள போய் கதவை சாத்தினவங்க தான். இது வரைக்கும் சாப்பிடல, தூங்கல, ஏன் யாருக்கிட்டையுமே பேசல. இப்போ உனக்கு திருப்தி தானே? சாதிச்சிட்ட இல்லைண்ணா? டேய், நீ நினைச்சது சாதிச்சிட்ட. இங்க இருக்கிற நாங்கெல்லாம் முக்கியம் இல்ல, விட்டுட்டு ஓடுனே. நீதான் முக்கியம்னு உள்ளேயே உட்கார்ந்துருக்காங்க.
சித்தி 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 கதவு தோற சித்தி சித்தி முத்தரசம் வந்திருக்கேன் சித்தி சித்தி கோவப்படுத சித்தி உன் முத்தரசம் வந்திருக்கேன் சித்தி சித்தி உன் புள்ள சித்தி உன் புள்ள நான் சொன்ன நீ கேட்க மாட்டியா சித்தி கதவு தோற சித்தி சித்தி ஊரே ஒண்ணு கூடி வெளியில மழை திருட்டுப்பட்டம் கட்டி அவளை என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க சித்தி மரத்துல அவளை வந்து கட்டி வைப்பேன்னு சொல்லி என்னென்னமோ என் கண்ண முன்னாடியே அவளை அடிக்க வந்தானுங்க சித்தி அதை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியுமா சித்தி நான் தானே இருக்கேன் சித்தி அவளுக்கு சித்தி அவளுக்கு வேற யார் சித்தி இருக்கா நம்மள நம்பி தானே சித்தி அவ வந்திருக்கா சித்தி இல்ல சித்தி நீ வந்ததுக்கு அப்புறம் கூட நான் ஏன் அவ பின்னாடி ஓடினேன்னா எனக்கு ஏதோ ஒன்று தப்பு நடக்கிற மாதிரி தோணுச்சு சித்தி நல்ல வேலை நாங்க போனோம் சித்தி எங்க போனா வெளியில போலீஸ் போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டாங்க சித்தி நான் எவ்வளவு சொல்லி பார்த்தேன் சித்தி நான் எவ்வளவு கெஞ்சி கூட பார்த்தேன் சித்தி அவங்க என் பேச்சு கேட்கவே இல்லை கடவுள் புண்ணியத்துல ஒரு பெரிய அதிகாரி வந்து அவங்க பேசி அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சித்தி இவ்வளவு விட்டாங்க இப்போ வெளியில மலை எந்த தப்பு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க சித்தி சித்தி இப்ப எந்த ஊரை அவன் மேல பழி பிடிச்சு இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு சித்தி அவ தப்பே பண்ண எனக்கும் தெரிஞ்சிருச்சு சித்தி சித்தி இப்ப நான் போனனால இது எல்லாமே நடந்தது நான் போன இது எதுவுமே நடந்திருக்காது சித்தி அதுக்காக தான் சித்தி நான் போனேன் சித்தி சித்தி நான் உன்னை அவமானப்படுத்தணும் அப்படிலாம் பண்ணல சித்தி கதவை தோற சித்தி சித்தி நான் உன் மேல உயிரே வச்சிருக்கணும்னு தெரியும்ல சித்தி நான் அந்த மாதிரிலாம் பண்ணுவேன் சித்தி சித்தி தப்புதான் சித்தி நான் பண்ணது தப்புதான் சித்தி நீ உயிர் பொழைச்சு மறுபிரிவு எடுத்து வந்திருக்க இந்த நேரத்துல நான் பண்ண தப்புதான் சித்தி சித்தி உனக்கு கோமாச்சு 2 அடி அடிச்சிரு சித்தி என்ன திட்டிரு சித்தி என்ன கொண்டு கூட போட்டு சித்தி ஆனா என் கூட பேச மட்டும் இருக்காது சித்தி சித்தி கதவு தோற சித்தி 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 தயவு செய்து கதவு தோற சித்தி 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 கதவு தோற சித்தி என்னால நீ மனசு உடைஞ்சு போயிட்டு நான் மன்னிச்சிரு சித்தி சித்தி நான் சொல்ற கேளு சித்தி சித்தி எனக்கு ரொம்ப தூக்கம் வருது சரி வா நான் உன்னை தூங்க வைக்கிறேன் சித்தி சித்தி நான் சொல்ல நம்பவே மாட்டியா சித்தி சித்தி நான் சொல்ல கேட்க மாட்டியா நீ சித்தி சித்தி கதவை தோற சித்தி சித்தி அத்தை நான் ஸ்வேதா வந்திருக்கேன் இங்க பாருங்க அத்தை நீங்க இறந்துட்டு தான் நாங்க எல்லாரும் நம்பிட்டோம் ஆனா மாமா மட்டும்தான் நம்பவே இல்ல அவர் உங்க மேல உயிரை வச்சிருக்காரு அத்தை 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 கதவு திறங்க ப்ளீஸ் அத்தை உங்க படத்துக்கு எல்லாரும் மாலை போட்டு கும்பிட நினைச்சப்போ மாமா தான் அத்தை மாலைய பிச்சு வீசினாரு அவ்வளோ ஏன் உங்க ஆத்மா சாந்தி அடையாது அது இதுன்னு சொல்லி சாந்தி பூஜை பண்ணப்போ பூஜையே பண்ண முடியாதுன்னு மாமா வந்துட்டார் நீங்க உயிரோட இருக்கிறதா நம்பின ஒரே ஜீவன் இந்த உலகத்திலேயே இவர் ஒருத்தர் மட்டும்தான் அத்தை தயவு செஞ்சு இவரை ஒதுக்கிடாதீங்க மாமா அதை கண்டிப்பா தாங்க மாட்டாரு அத்தை ஏய் உன்னை யாரு பார்க்க சொன்னா எனக்கா பறிஞ்சு பேச சொன்னா போ வேலையை பார்த்துட்டு நீ போ ஏற்கனவே நான் பயங்கர கோபத்தில் இருக்கேன் போயிடு மரியாதை கெடுத்துக்காத போ சித்தி
சித்தி எனக்கு உயிரே போற மாதிரி இருக்கு சித்தி. இப்படி பண்ணாத சித்தி, தயவுசெய்து கதவு தோற சித்தி, வெளியே வா சித்தி. சித்தி தயவுசெய்து கதவு தோற சித்தி. சித்தி மாமாவோட அன்பை நம்புங்க. என்னைக்காவது நீங்க சொன்ன எதையாவது மாமா தட்டிருக்காரா? இனிமேலும் அப்படிதான் அத்தை. நீங்க சொல்ற எதையும் அவர் தட்ட மாட்டார். யார் எப்படி பார்த்தா என்ன அத்தை? அவரு உங்க புள்ளதானே, அது மாறிடுமா என்ன? அவரு தப்பே பண்ணாலும் நீங்க மன்னிக்க கூடாதா? தயவு செஞ்சு எனக்காக கதவு திறங்க அத்தை. அவர் இன்னைக்கு தப்பே பண்ணலங்கிறப்போ அவர் கூட பேசாம நீங்க இப்படி அடம் பிடிக்கிறத அவர் எப்படி எடுத்து தாங்குவாரு? சித்தி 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 தயவுசெய்து வெளியே வா சித்தி. சித்தி உன்னோட புடிவாத எனக்கு தெரியும் சித்தி, உன்னோட வைராக எனக்கு புரியுது சித்தி. ஆனா என்னை தட்டிக்காத சித்தி. ஏற்கனவே நீ என்ன பிரிஞ்சு நீ எனக்கு கொடுத்த தண்டனை போதும் சித்தி. நீ இல்லாம செத்து செத்து பொழைச்சு சித்தி. உயிர் வந்த மாதிரி திருப்பி வந்திருக்க சித்தி. இந்த சந்தோஷத்தை நான் கொண்டாடணும் சித்தி. சித்தி சித்தி எனக்கு வேணும் சித்தி. சித்தி நீதான் எனக்கு எல்லாமே சித்தி. நீ சொல்லு சித்தி, நீ என்ன சொன்னா நான் கேட்கிறேன் சித்தி. சித்தி நான் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கணும் தெரியும் சித்தி. உனக்கு என் மேல பாசம் இருக்குல்ல சித்தி. அந்த பாசம் இந்த கதை சித்தி சித்தி என்ன பாரு சித்தி. ஏன் சித்தி என்ன பார்க்க மாட்டேங்கிற? கஷ்டமா இருக்கு சித்தி. வேண்டாம் முத்தரசு, விட்டுருப்பா. சித்தி சித்தின்னு நீ வாய் நிறைய என்ன கூப்பிடுவியே, இனிமே அது வேண்டாம் முத்தரசு. மனசே விட்டு போச்சு. எல்லார்கிட்டையும் என் புள்ள முத்தரசன் தான் மனசார சொல்லிக்கிட்டு இருந்த. ஆனா இன்னைக்கு நீ நடந்துகிட்டத பாக்குறப்போ நீ என்ன மனசார கூப்பிடலையோன்னு தோணுதுப்பா.